ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேஷுவல் கிச்சன். இன்றைக்கி பிடிக்கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி லைட்டாக சூடானதும் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும், நமக்கு பாகு எதுவும் தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. நல்லா இந்த மாதிரி வெல்லம் கொதிக்கிற டைமில் நம்ம மாவு சேர்த்துக்கலாம். கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. சிம்லே வச்சு கொதிக்க விடுங்க வெல்லம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1 கப் அளவுக்கு மாவு சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா சிம்லே வச்சு கலந்து விடுங்க. ஹையில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். சிம்லே வச்சு 1 கப் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கட்டி கட்டியாக வரும், அதை அப்படியே லைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க, அது ஒன்றும் ஆகாது. 1 கப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 1/2 கப்பு சேர்ப்பேன். 1.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். 1 கப்பு வெல்லம், 1.5 கப்பு மாவு. மறுபடியும் நான் ஒரு 1/2 கப் மாவு சேர்த்து நல்லா கிளந்து இந்த மாதிரி கெட்டி ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. பேனில் ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிடுங்க, நல்லா ஆறட்டும். இப்போ நான் 1 கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ நான் 1/2 கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும் கடிப்படும் போது. வெல்லம் நான் 1 கப் எடுத்திருக்கேன். ஸ்வீட் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் 3/4 கப் சேர்த்துக்கலாம். அந்த அரைச்சிருக்க வேர்க்கடலை மாவோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக சூடாக இருக்கும் போது இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கரண்டியால் போட்டு கிளறிக்கோங்க. லைட்டாக கலந்தால் போதும். அப்புறம் ஆறுனப்புறம் நம்ம பிசைஞ்சிக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. 1 கப்புன்றது கொஞ்சம் இனிப்பு அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் 3/4 கப் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும், அளவாக இருக்கும் உங்களுக்கு இனிப்பு. ஏன்னா நீங்கள் வேர்க்கடலை சேர்க்கறதுனால உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு இன்னும் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் கம்மியாக வேணால் சேர்த்துக்கலாம். 1/4 கப் தேங்காய் திருவல் சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் திருவி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லை கட் பண்ணி சேர்த்திங்கன்னா சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் கடிப்படும் போது. நான் திருக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதும் நல்லா கை வச்சு பிசைஞ்சுக்கலாம். இப்போது ஒரு இட்லி குண்டா வச்சுருக்கேன். தண்ணி சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு இட்லி தட்டில் இந்த மாதிரி வெள்ளை துணியை ஈரம் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. தட்டு மேலே வச்சுட்டு சேர்த்துட்டு அந்த இட்லி குழியெல்லாம் கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்திட்டு மூடி போட்டு விட்டுருங்க. மிதமான சூட்டில் இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆவி வரட்டும். இது கொஞ்சம் நேரம் ஆவி வந்துட்டுருக்கட்டும். அதுக்கு முன்னாடி மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாதிரி மாவு பிசைஞ்சுக்கோங்க. சூடாக இருந்தால் லைட்டாக பிசைஞ்சால் போதும்.
இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எப்பயும் மாவு நிறைய எடுத்து பிடிச்சிடாதீங்க, வேகாது. கொஞ்சமாக எடுத்து நல்லா அந்த விரலால் நல்லா அழுத்துங்க. இப்போ அழுத்தினா தான் அந்த கொழுக்கட்டை உங்களுக்கு கொஞ்சம் மெலீஸாகவும் சீக்கிரம் வேகும். நிறைய மாவு எடுத்துட்டிங்கன்னா அந்த விரலால் அழுத்தலைன்னா உங்களுக்கு வேகாது. தடியாக இருந்தால் வெறும்னே இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி அழுத்தாமல் வச்சிங்கன்னா வேகாது. நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சு வச்சுக்கிறேன். இப்போது ஆவி நல்லா வந்திருக்கு. அது ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதும். இந்த கொழுக்கட்டை பிடிக்கிற வரைக்கும் அது ஆவி வரட்டும். இப்போ ஒன்று ஒன்றா நான் மொத்தத்தையும் சேர்த்துக்கிறேன். நான் பிடிச்சது மட்டும் கொஞ்சம் இருக்குது, அது மட்டும் நான் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கூட மீதியை பிடிச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கு கூடவே இது ஒரு 20 நிமிஷத்துக்காவது நல்ல மிதமான சூட்டில் வேக வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு விட்டுருங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ நான் மறுபடியும் திறந்து மீதி இருக்க மாவால் கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். இது நல்லா வேக வேணும். நீங்கள் பாதியிலே எடுத்துட்டிங்கன்னா உள்ள மாவாக இருக்க மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மிதமான சூட்டில் 20லேருந்து 30 நிமிஷம் கூட நீங்கள் நல்லா வேக வைக்கலாம். அதுக்காக தான் கீழே நல்லா நிறைய தண்ணி வச்சுக்கோங்க, மேலெலாம் ஏறாது. மூடி வச்சிடுறேன். கொழுக்கட்டையை சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொழுக்கட்டை மூடி திறந்துருக்கேன். நல்லா வெந்துருச்சு. தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். நான் நல்லா அரை மணி நேரத்துக்கு மிதமான சூட்டில் வேக வச்சு எடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா பிடி கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே புட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வரும். நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.